தமிழ் பூங்கா சேனல் சமையல் நேரத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மைக்ரோவேவ் அவனில் புளிக்காய்ச்சல். நிறைய எண்ணெய் போடாமல் கைவலிக்க கிளறாமல் அசால்ட்டாக ஒரு புளிக்காய்ச்சல் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கூட எவ்வளோ கிளேசியாக வந்திருக்குது பாருங்கள். ஒரு சின்ன தேங்காய் அளவு ஒரு 1/4 கிலோன்னு வச்சுக்கோங்களேன். புளி எடுத்து அதை நல்லா வெந்நீரில் ஊற வச்சு வடிகட்டி கெட்டியான புளிக்கரைசலாக கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போது புளிக்காய்ச்சலுக்கு தாளிதம் கொடுக்கறதுக்கு மட்டும் ஸ்டவ்வில் செஞ்சுக்கிறோம். கேஸில் ஒரு வாணலியை போட்டு ஒரு சின்ன கப்பில் எண்ணெய் போட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஒரு 4 வரமிளகாய் தாளிச்சுக்கோங்க. நான் இதில் காமிக்கலை. மிளகாய் வந்து அலங்காரத்துக்கு தான், மற்றபடி காரத்துக்கு நம்ம பொடி அரைச்சி போட போகிறோம். அந்த எண்ணெயிலேயே பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள் போட்டுட்டு அந்த புளிக்கரைசலை அந்த எண்ணெய்க்குள்ளார போடுங்க. பார்த்து ஊற்றுங்க. உப்பு போட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பொடிக்கு வறுக்கிறதையுமே மைக்ரோவேவ் அவன்லேயே வறுக்க போகிறோம். எள்ளை தவிர மற்றதெல்லாம் மைக்ரோவேவ்லேயே வறுக்க போகிறோம். கடலைப்பருப்பு 1 கப், உளுத்தம்பருப்பு ஒரு 3/4 கப், கொத்தமல்லி ஒரு 3/4 கப், வரமிளகாய் ஒரு 2 கப், வெந்தயம் ஒரு 4 ஸ்பூன், கொஞ்சம் மிளகு, ஜீரகம், அப்புறம் கட்டி பெருங்காயம் எல்லாம் வறுத்துக்கிறோம். பாருங்கள், மைக்ரோவேவ் அவனில் மைக்ரோங்கிறதுல செட் பண்ணி ஒரு 2 நிமிஷம் அப்படி வச்சிங்கன்னாலே நல்லா வறுபட்டுரும். கடலைப்பருப்பை எடுத்துக்கோங்க. உளுத்தம்பருப்பையும் செவக்க வறுத்துக்கோங்க. அந்த பெருங்காயத்தையும் அதுக்கு எதுக்குள்ளேயாவது போட்டு வறுத்துக்கோங்க. வெந்தயத்தை செவக்க வறுத்துக்கோங்க. கொத்தமல்லியே லைட்டாக வறுத்தா போதும். வெள்ளை எள்ளு இருந்தால் வறுத்துக்கோங்க. வரமிளகாயை ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா வரமிளகாய் செவக்க வறுத்துக்கோங்க. இப்போ எள்ளை தவிர மற்ற எல்லா பொருளையும் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி பொடி பண்ணிக்கிறோம். எள்ளை வந்து கருப்பு எள்ளாக இருந்தால் நல்லா கழுவி அரிச்சிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு பாண்டில் போட்டு சடப்படான்ட்டு வெடிக்கிற அளவுக்கு நல்லா வறுத்துட்டு எள்ளை தனியாக அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. புளிக்காய்ச்சலை மைக்ரோவேவ் அவனில் கிளறதுக்கு ஒரு மைக்ரோவேவ் அவன் பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் மண் சட்டி எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் உண்டுன்னு கொஞ்சம் நிறைய ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா இந்த மாதிரி பாத்திரம் ஃபுல்லும் எண்ணெய் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. கொஞ்சம் அடியிலையும் எண்ணெய் இருக்கட்டும். அப்போ தான் அந்த மண் சட்டியில் அப்படியே ஒட்டிக்காமல் இருக்கும். இப்போ அந்த நம்ம கொதிக்க விட்டுருக்கோம் இல்லையா, அந்த புளிக்கரைசல் எடுத்து போடணும். இந்த அளவுக்கு கூட கெட்டி ஆக வேண்டியதில்லை, தண்ணியாகவே கூட ஊற்றிட்டு அந்த ஒரு மூடிக்கும் எண்ணெயை தொடச்சிட்டு அதை மூடிக்கணும். இல்லைன்னா பூரா மைக்ரோவேவன் பூரா தெரிச்சிரும் இல்லையா, அதனால் மூடிட்டு இது ஒரு மீடியம் 360ங்கிறது ஒரு மீடியம் அதில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் செட் பண்ணி வச்சிடுறோம். இடையில எடுத்து லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். இப்போது ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. ஓரளவுக்கு 3/4 கெட்டி ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பொடி மிக்சியில், அதை எடுத்து அந்த பொடியை இதுக்கு கலக்க போகிறோம். நம்ம நிறைய பொடி அரைச்சிருக்கோம், அத்தனையும் வேண்டியதில்லை. அதில் ஒரு பாதி போகம் போட்டால் கூட போதும். அதை வந்து நம்ம அப்படியே தூவினோம்னா எல்லாம் கட்டி தட்டிடுங்கிறதுனால கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணியில் நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிட்டு அதையே அந்த புளி தண்ணிக்குள்ளே போடுங்க. வெல்லமும் போடுங்க. நிறைய வெல்லம் போட்டாலும் போடலாம். இல்லை உங்களுக்கு பிடிக்கலைன்னு சொன்னால் கொஞ்சமாக வெல்லம் போட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஓவனில் வச்சு செட் பண்ணுங்கள். இன்னொரு 10 மினிட்ஸ் அப்படி செட் பண்ணுங்கள். இடையில கெட்டி ஆயிடுச்சின்னு சொன்னாக்க நம்ம எடுத்துக்கலாம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே மாதிரி மீடியமாக அந்த 360லேயே வச்சு மறுபடியும் 10 மினிட்ஸ் அப்படி செட் பண்ணுறோம். எத்தனை நேரம் வேகுதோ அந்த அளவுக்கு. இப்போ எடுத்து பாருங்கள் எவ்வளோ நல்லா கெட்டியாக இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம என்ன ஒரு 2-3 தடவை எடுத்து கிளறோம், அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ கெட்டியாகிடுச்சு. நம்ம கொஞ்சம்தான் எண்ணெய், அந்த எண்ணெய் தாளிதத்தில் போட்ட எண்ணெய் ப்ளஸ் இந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் வர்றதுக்காக போட்ட எண்ணெய் தான். அது பார்க்குறதுக்கு நிறைய தெரிஞ்சது, இருந்தாலும் கொஞ்சம் தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எவ்வளோ கிளேசியாக வந்திருக்குது பாருங்கள், எவ்வளோ கெட்டி ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் வச்சோம், இந்த மாதிரி கெட்டியாக வந்துருச்சு இல்லையா. இப்போது இதில் எடுத்துட்டு அந்த ஓவன்லேயே கூட அந்த சூட்டுக்கே வச்சுட்டா இன்னும் நல்லா கெட்டியாயிரும். நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ பாருங்கள் இன்னும் எவ்வளோ கெட்டியாயிடுச்சுன்னு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் தான் நம்ம அந்த பொடிச்சு வச்ச எள்ளை வந்து தூவ போகிறோம். தூவிட்டு நல்லா கலந்து விட்டு கண்டெய்னரில் எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், மைக்ரோவேவ் அவனில் அதிகமான எண்ணெய் செலவு இல்லாமல் 1/2 மணி நேரம் நின்று கை வலிக்க கிளறாமல் எப்படி ஒரு கிளேசியாக காரசாரமான மணமணக்கும்
ஒரு புளிக்காய்ச்சல் தயார். இது மாதிரி நிறைய மைக்ரோவேவ் அவன் ரெசிபிக்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு தமிழ் பூங்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இது தமிழ் பூங்கா சேனல் இந்திரா.